இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக நான் ரோஜா செடிகளோட வீடியோவே போடலைங்க. ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு இருந்தது. என் செடிகள்லாம் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு இதுலேருந்து தேறி வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ், நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய பூவு. இப்போ தான் கொஞ்சம் தொடர்ந்து ஒரு 2 வாட்டி மழை பெஞ்சதுனால துளிர்கள் நல்லா வந்து எனக்கு மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது நாட்டு ரோஜாங்க. நாட்டு ரோஜாலே 2 செடி வச்சுருக்கேன். 2மே வெயிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் எனக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பித்து பூக்கள் பூக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரோஸுங்க. நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். இப்போ தான் துளிர்கள் வந்து மொட்டுக்களும் வைக்குது. இருந்தாலும் எனக்கு வெயிலுக்கு பூக்கள் நல்லா கொடுத்துதுங்க அது. இது பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸுங்க. குட்டி குட்டியாக பூக்கக்கூடிய செடி. இது வந்து ஒயிட் கலர் பட்டன் ரோஸ். இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டது வெயிலுக்கு. இது வந்து ரெட் கலர் பெங்களூர் ரோஸு. இது பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்னோலே 2 செடி வச்சுருந்தேங்க. ஒரு பெரிய செடி சுத்தமாக எனக்கு வெயிலுக்கு தாங்காமல் செத்தே போச்சு. இது பார்த்திங்கன்னா பதியம் மூலம் நம்ம உருவாக்கின பன்னீர் ரோஸுங்க. நல்லா வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சில்வர் லைன் ஆரஞ்சு கலர் ரோஸுங்க. நிறைய பூக்கும். இப்போ இந்த வெயிலுக்கு இப்போ தான் துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா 7 டேஸ் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய செடி எப்படியோ வெயிலுக்கு தேறி வந்துருச்சுங்க. இனிமேல் இந்த ரோஜா செடிகளை நான் வந்து உரங்கள் கொடுத்து கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவேன். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருக்கேங்க. இனிமேல் தொடர்ச்சியாக ஒரு உரங்களை கொடுத்து என் செடிகளை காப்பாற்றிடலாம். நான் எப்போவுமே செடிகளுக்கும் இயற்கை உரங்களை மட்டும்தான் கொடுப்பேன். செயற்கை உரங்கள்லாம் கொடுக்கறதில்ல. போன வாரத்தில் நிறைய பூக்கள் இருந்ததுங்க. இதெல்லாம் போன வாரம் பூத்த பூக்கள். போன வாரம் எல்லா செடிகளுக்கும் தொழு உரம் கொடுத்தேங்க. அதனால் ரோஜா செடிகள்லாம் நல்லா இப்போ துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ கொடுக்குறேங்க. கண்டிப்பாக பாருங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.